திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் இன்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 807, அதிகாரம் பழைமை. காடுவெட்டி சோழன் என்ற சோழ மன்னர் சொக்கநாதரை தரிசிக்க அடிக்கடி மதுரைக்கு வருவார். அப்போது பாண்டிய மன்னன் ராஜேந்திர பாண்டியனை நேரில் சந்தித்து உறவாடுவது வழக்கம். ஒரு முறை சோழ மன்னன் நட்புணர்வுடன் ராஜேந்திர பாண்டியனுக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களை பரிசாக அனுப்பினார். பாண்டிய மன்னனும் சோழ மன்னருக்கு நவரத்தின ஆபரணங்களை அனுப்பினார். இதனால் இருவருக்கும் நட்பு பலப்பட்டது. சோழ மன்னர் தன் மகளை ராஜேந்திர பாண்டியனுக்கு திருமணம் முடிக்க எண்ணினார். ஆனால் ராஜேந்திர பாண்டியனின் தம்பியான ராஜசிம்மன் அந்த பெண்ணை தானே திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். ராஜசிம்மன் காடுவெட்டி சோழனிடம் நயமாக பேசி அவருடைய மகளை தன் மனைவியாக்கி கொண்டார். இதன்பின் காடுவெட்டி சோழனுக்கு தன் மருமகன் ராஜசிம்மனை பாண்டிய நாட்டுக்கு மன்னராக்க வேண்டும் என்ற ஒரு தீய எண்ணம் தலைதூக்கியது. அதனால் பாண்டிய நாட்டின் மீது போர் தொடுக்க ஆயத்தமானார். சோழனின் படை மதுரை நோக்கி வருவதை அறிந்த ராஜேந்திர பாண்டியன் சொக்கநாதர் கோயிலுக்கு சென்று காடுவெட்டி சோழனிடம் நடக்கும் போரில் எனக்கு வெற்றியை தந்திரல வேண்டும் என்று வேண்டினார். அப்போது வானில் ராஜேந்திர பாண்டியனே, பயம் வேண்டாம், துணிவுடன் எதிர்த்து நில், உனக்கே போரில் வெற்றி உண்டாகும் என்று அசரீரி ஒலித்தது. இதன்பின் அரண்மனை திரும்பிய ராஜேந்திர பாண்டியன் படை வீரர்களை ஒன்று திரட்டி போருக்கு சென்றார். இரு நாட்டு படைகளும் நேருக்கு நேர் மோதின. வெற்றி தேவதை ராஜேந்திர பாண்டியனுக்கு மாலையிட்டாள். தோல்வியை தழுவிய காடுவெட்டி சோழனும் அவருடைய மருமகன் ராஜசிம்மனும் ராஜேந்திர பாண்டியனிடம் அடிமை போல அழைத்து வரப்பட்டனர். பெருந்தன்மையுடன் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கிய ராஜேந்திர பாண்டியன் சோழனுக்கு பரிசு பொருட்களை அளித்து அன்புடன் அனுப்பி வைத்தார். தனது தம்பி ராஜசிம்மனுக்கு பாதி நாட்டை அன்போடு வழங்கினார். அன்பினால் நட்பு கொண்டவர் தம் நண்பர் தமக்கு அழிவு தரும் காரியத்தை செய்தாலும் கூட அவர் மீது அன்பு நீங்காமல் இருப்பார் என்பதை அழிவந்த செய்யினும் அன்பு அறார் அன்பின் வழிவந்த கேண்மையவர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். கயவர்களின் நன்மை கொடிது, நண்பர்களின் தீங்கும் இனிது.